பொண்டாட்டி இல்ல வந்து எங்கூட பாடு குருவி. பொருத்தி கட்டிட்டு உதவுங்கிறது பத்தாதா? ஆமா, நீ சொல்றது நியாயம்தான். ஆசைக்கு அவளை கட்டி சேர்ந்து பிழைக்கலாம்னு சின்னாயாளை கட்டி கூடி பிழைக்க குழந்தையாளை கட்டி எல்லாமே கடனாசமா போன கதை தான். ஆமா, இப்பெல்லாம் உன்பட கனாவுல நான் வர்றேனா? உன் பொண்டாட்டி தான் வருது. எப்ப பார்த்தாலும் அவ எனக்கு முந்திக்கிறாயா. எந்த மக்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிள்ளி விடாம அள்ளி விடுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.